2015 மே மாதம் எனக்கு ஆக்சிடெண்ட் ஆனது. மே மாதம் 22ஆந்தேதி தான் ஆக்சிடெண்ட் ஆனது. ஆக்சிடெண்ட் ஆன உடனே ஃபஸ்ட்டு ஜேசர்னு கூப்பிட்டு போனாங்க. அப்போ அங்கேருந்து ட்ரீட்மெண்ட்டு அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லி ஹிம்ஸில் கூப்பிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட வீடெல்லாம் வச்சு 15-17 லட்ச ரூபா கிட்ட செலவாச்சுது. அது வரைக்கும் காப்பாற்றினாங்க. ஆனால் அவங்களால உயிரை மட்டும்தான் காப்பாற்ற முடிஞ்சுது. 2 கையுமே இது பண்ணிட்டாங்க. முதல்ல லெஃப்ட் ஹேண்ட் எடுத்துட்டாங்க. அது ஃபுல்லாகவுமே பர்ன்ஸ் ஆகிடுச்சுன்னு. ரைட் சைடு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தாங்க. ஒரு 10 நாள் 1 வாரம் வச்சு பார்த்தாங்க. அதுவும் முடியாதனால ரைட் சைடு ஹேண்டு அதையும் இது பண்ணிட்டாங்க. அதெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து நான் சரியாகிறதுக்கே கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷம் ஆச்சு. அதாவது எனக்கு கை மட்டும் பிரச்சனை இல்லை. என்னால் கரெக்டாக நடக்க முடியாது. மீன்ஸ் நடப்பேன், ஆனால் வலது கால் கொஞ்சம் கீழே ஊன முடியாது. அந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு காலில் உள்ள பேண்ட்ஸு. காலில் தலையிலேருந்து முதுகு பின்னாடி வரைக்குமே எனக்கு பேண்ட்ஸு. கிட்டத்தட்ட இன்றைக்கு வரைக்கும் எனக்கு 12 ஆப்ரேஷன் இந்த 7 வருஷத்தில் நான் ஃபேஸ் பண்ணேன். அதில் 5 பிளாஸ்டிக் சர்ஜரி. இப்போ கடைசியாக கூட நான் லங்ஸில் ஆப்ரேஷன் 1 வருஷம் ஆச்சு. அந்த டைம் தான் எனக்கு தாசனே முன்னாடி எனக்கு அவரை தெரியும், ஆனால் அவர்கிட்ட அவ்வளோவா பேசினதில்லை. இடையில யார் மூலமாக எனக்கு கான்டாக்டை வாங்கி என்கிட்ட பேசி இடையில ஒரு தடவை வந்து பார்த்தாரு. அப்போ கூட அவர் பெருசாக என்னைய நான் அவர்கிட்ட எதுவுமே சொல்ல, நான் யார்கிட்டையுமே எதுவுமே பேச மாட்டேன் பெருசாக. நான் இந்த ரூமு நான் அவ்வளோதான் என்னோடய லைஃபு. நான் வெளியே வரதே கிடையாது, வெளியே யாரையும் பார்க்குறதும் கிடையாது. இவ்வளோ தான் என்னோடய லைஃபு, இவ்வளோ தான் என்னோடய வாழ்க்கை. நிறைய போராடிட்டேன். போராட்டம்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியுமான்னு எனக்கு தெரில. என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போராடிட்டேன். இப்போவும் நான் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், எனக்கு கேஷ் கொடுங்கன்னா நான் யார்ட்டையுமே கேட்க விரும்பலை. எனக்கு ஒரு கை வேணும். அதுவும் எனக்கு லெஃப்ட் சைடு உள்ள ஹேண்டு இனிமேல் ஃபங்க்ஷனல் ஹேண்டு வைக்க முடியாத மாதிரி சொன்னாங்க. ஆர்டிஃபிஷியல் ஹேண்டு மாதிரி வைக்க முடியும். லெஃப்ட் சைடு வந்து நார்மலாக ஹேண்டு மட்டும் தான் வைக்க முடியாது. அது காரணம் பின்னாடி பேண்ட்ஸான்னு எனக்கு தெரில. ஏன்னா முதுகு மொத்தமே எனக்கு பேண்ட்ஸ், முதுகு மொத்தமே புண்ணாக இருந்து தான் இதாச்சு. அதனால் லெஃப்ட் சைடு அவங்க எதுவுமே பண்ண முடியாதுங்க. அது வரைக்கும் பார்த்து எல்லோரும் மட்டும் சொன்னாங்க. அதுவும் ரைட் சைடு மட்டும் தான் அவங்க வைக்க முடியும். வச்சாலும் நல்லா ஃபங்க்ஷனல் ஹேண்டாக வைங்க. அது ஃபங்க்ஷனல் ஹேண்டுன்னு பார்க்கும்போது அது 15 லட்சம் 35 லட்சம் 40 லட்சத்துக்கு மேலே போகுது. நம்ம வீடோட நிலைமையே நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கொண்டு போயிட்டுருக்கேன். அது நான் சொல்ல விரும்பலை. இருந்தாலும் நான் அது எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் இவ்வளோ பெரிய பிரச்சனை அது எனக்கு ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லாராலையும் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டால் என்னால் எனக்கு அதுக்கு பதில் கிடையாது. ஆனால் ஒரு 1000 பேர் பார்த்தாங்கன்னா அதில் 2 பேரால் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும். 1000 பேர் பார்த்தாங்கன்னா அதில் ஒரு 2 பேரால் என் வாழ்க்கையை மாற்ற முடியும். பழைய மாதிரி என் வாழ்க்கை வருமானு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு கை மட்டும் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக என் வாழ்க்கையை இதுக்கு அடுத்த லெவலுக்கு என்னால் கொண்டு போக முடியும். நான் அவ்வளோ சீக்கிரம் வாழ்க்கையை விட்டு கொடுக்கக்கூடிய ஆளும் கிடையாது. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் முடியல. இந்த வாழ்க்கை இப்படியே போயிடுமோ. இவ்வளோ 7 வருஷமாக நான் யாருக்கிட்டையுமே சொன்னது கிடையாது. எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்குது. இப்போ தான் பேசிகிட்டு இருக்க தாசனுங்க தெரியும். இப்போ ரீசெண்டாக ஒரு 6-7 மாதமாக அவருக்கு என்னை நான் எப்படி இருக்கேங்கிறது தெரியும், என்ன கண்டிஷன் தெரியும். ஆனால் என்ன கஷ்டப்படுறேங்கிறத 7-8 மாதத்துக்கு முன்னாடி அந்த கடைசி அந்த லங்ஸ் ஆப்ரேஷன் தான் பார்த்தார். லங்ஸ் அப்படியே ஃபங்க்ஷன் ஆகாமல் கடைசியாக நான் அதான் என்னோடய 12வது ஆப்ரேஷன். அதுக்கப்புறம் தான் எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப பயம் வர ஆரம்பிச்சது. இதை எப்படி நான் கொண்டு போகிறேன் இந்த லைஃப்பை, எனக்கு அது தெரியல. சரி, இது நடக்குமோ நடக்காதோ எனக்கு தெரியாது. யார் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா எனக்கு தெரியாது. இருந்தாலும் முயற்சி பண்ணோம். முயற்சி பண்ணாமல் எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது. நான் ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் லைஃப்பை விட்டு கொடுத்துட்டு சாவோம் அந்த முடிவெல்லாம் எனக்கு கிடையாது. முடியாத பட்சத்தில் என் வாழ்க்கையை முடிச்சிடும், அது வேறு விஷயம். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் நான் லைஃப்பை விட்டு கொடுக்குற ஆள் கிடையாது. அப்படின்னா எப்போவுமே செத்துருக்கணும். இந்த 7 வருஷமாக நான் போராடிட்டுருக்கேன். விடமாட்டேன் என் லைஃப்பை. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு, என் ஊரில் இருக்கிறவங்களுக்கு நான் இப்படி இருக்கேங்கிறது இப்போ தான் தெரியும். தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ தெரியாது. ஏன்னா என்ன நான் இந்த 5 வருஷத்தை பார்த்தவங்களுக்கு மதம் நான் ஓகே வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். புதுசாக பார்க்குற நிறைய பேருக்கு ரொம்ப ஷாக்காக இருக்கும். நான் என்ன பண்ணுறேன் எப்படி பண்ணுறேங்கிறத. என்னால் இவ்வளோ நேரம் உட்காந்து பேசக்கூட முடியாது. ஒரு இடத்துல 15 நிமிஷம் 1/2 மணி நேரத்துக்கு உட்காந்து பேசக்கூட முடியாது. நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணணுன்னா நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன். என்னால் கால் பண்ணால் எடுத்தெல்லாம் பேச முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் என்னோடய மெயில் ஐடியும் கொடுக்குறேன். அந்த அண்ணன் வீடியோவில் போடுவாங்க. எனக்கு வீடியோ போடுறதுல பெருசாக நம்பிக்கையும் இல்லை. அது இல்லை, அந்த அண்ணன் தான் சொன்னாங்க முயற்சி பண்ண. ஒரு 8 மாதம் முன்னாடி கேட்டாங்க, ஏதாவது பண்ணுவோம், என்னால் உனக்கு எதுவும் பண்ண முடியாது, நான் எடுத்து வீடியோவாவது போடுறேன், யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு அதெல்லாம் பெருசாக நம்பிக்கை இல்லை. மறுபடியும் இப்போவும் கேட்டாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஏதாவது பண்ணுவோம், லைஃப் இப்படி இருந்தால் சரியாகாது, யாராவது ஏதாவது பண்ணுவாங்க, எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, எங்கேயாவது மாறும் லைஃபு. சரி, அதுக்காக இந்த வீடியோ பாருங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லார் மெசேஜுக்கு எனக்கு ரிப்ளை பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் அனுப்புகிற மெசேஜ் நான் மட்டும்தான், நான் அம்மா இவ்வளோ பேர் தான் என் வாழ்க்கையை போராட்டிட்டு எங்கள் அப்பா கூட என் தங்கச்சி மட்டும் சப்போர்ட் பண்ணுவோம்.
இதை தாண்டி ஒரு 4 பேர் இருக்காங்க, வெளி உலகத்தில் தாசன் இந்த மாதிரி ஒரு 4-5 பேர் இருக்காங்க என் நண்பர்கள், என்ன சப்போர்ட் பண்ணுறவங்க. இதை தாண்டி எனக்கு யாருமே பெருசாக சப்போர்ட் கிடையாது. நான் யாரையும் எதிர்பார்த்ததும் இல்லை, யாரோட சப்போர்ட்டுக்கும் நான் இது பண்ணுறதும் இல்லை, நான் யாருக்கிட்டையும் பேசுகிறதும் கிடையாது அவ்வளோவா. நான் ரொம்ப கொஞ்சம் லிமிட்டடான ஆளுக்கிட்ட தான் பேசுவேன். பேசுகிறவங்ககிட்ட நல்லா பேசுவேன், மற்றபடி நான் யாரையும் மீட் பண்ணுறதில்ல, யாரையும் பார்க்கறதில்ல. முறையாக நானாக வெளியே வந்து இந்த வீடியோ போடுறேன். காண்டாக்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். பார்ப்போம். நன்றி, வணக்கம். பார்த்தீங்களா, அதாவது இவ்வளோ தன்னம்பிக்கை உள்ள ஒரு ஆளுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணணும். என்னோட ஒரு சின்ன ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட்டு, தயவுசெய்து வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்களால் இந்தமாரி பெரிய அளவில் உதவி பண்ண முடியாது தான், நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணலாம். இதில் 1000 பேருக்கு ரீச் ஆச்சுன்னா கண்டிப்பாக 2 பேருக்கு அதை அவனோட இந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இந்த திராணி இருக்கும். அவங்களுக்கு அந்த வீடியோ கிடைக்கிறது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கீழே நான் வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அவனோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வந்து தைரியமாக வாட்ஸ்அப் பண்ணி பேசுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மெயில் ஐடியும் கொடுக்குறேன், மெயில் ஐடியும் கீழே நான் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நேரடியாக வரணுன்னாலும் அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் பார்த்து அவன்கிட்ட கேட்டுட்டு எப்போவும் இதாகிட்டு ஃப்ரீயாக இருக்காங்களோன்னு கேட்டுக்கிட்டு, ஏன்னா இப்போவும் ட்ரீட்மெண்ட்டில் தான் போயிட்டுருக்குது. அவனோட செலவுகளெல்லாம் அவன் வந்து மேனேஜ் பண்ணிக்குவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அவன் தேவை இப்போ வந்து ஃப்யூச்சருக்கு ஒரு கை இருந்துச்சுன்னா ஏதாவது ஒன்று பண்ணிடலாம், என்னால் முடியும், என்னாலையும் இந்த பூமியில் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஆனப்பறம் இவ்வளோ தன்னம்பிக்கையோடு நிற்கக்கூடிய மனுஷனுக்கு கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம ஹெல்ப் பண்ணணும். உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் ஷேர் பண்ணி அவனுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து கீழே இந்த ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க வீட்டில் உள்ள நம்பர் தான், அவங்க அம்மா எடுத்து பேசுவாங்க. ஏன்னா அவனால் ஃபோன் அட்டன் பண்ண முடியாது, அதனால் அவங்க அம்மா எடுத்து பேசுவாங்க. நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பர் இதில் வந்து வாட்ஸ்அப்பும் பண்ணிடலாம், கீழே இமெயில் ஐடியும் இருக்குது, இதுலேயும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசிக்கிடலாம். ஓகேங்களா?